இரவு நேரங்களில் படுக்கையறையில் கேட்கும் கொர் கொர் ஓசை பெரும்பாலான மக்களை அச்சுறுத்தி வருகின்றது. குரட்டை ஒலி இரவு நேரத்தில் படுக்கையறையின் 4 சுவருக்குள்ளேயே அடங்கிப் போவதால் விடிந்ததும் பலர் அதைப் பற்றி நினைத்துப் பார்ப்பதில்லை. நாம் மூக்கின் வழியாகத்தான் சுவாசித்து உயிர் வாழ்கின்றோம். எனவே மூக்கின் மூலம் ஏற்படும் நோய்களையும் குரட்டையையும் அலட்சியம் செய்யாமல் அவ்வப்போது அதற்குரிய சிகிச்சைகளை பெற்றால் மட்டுமே நோய் வரும் முன்பு உடலை பாதுகாக்க முடியும் என்கின்றனர் மருத்துவர்கள். ஆனால் இந்த குரட்டைக்கு சரியான சிகிச்சை மேற்கொள்ளாது அலட்சியப்படுத்தப்படும் பட்சத்தில் ஆபத்தை உருவாக்கிவிடும் என்கின்றார்கள் மருத்துவர்கள். இன்றைய காலத்தில் நிறைய மக்கள் குரட்டையினால் பெரும் அவஸ்தைக்குள்ளாகி வருகின்றனர். இத்தகைய குரட்டையை நிறுத்த நினைத்தாலும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நம்மை அறியாமலேயே குரட்டையானது வந்துவிடுகின்றது. இதனால் நம்முடன் தூங்குபவர்கள் பல நாட்கள் தங்கள் தூக்கத்தை தொலைத்துவிட்டு தவிர்க்கின்றனர். சமீபத்திய ஆய்வு ஒன்றில் உடல் பருமன் மற்றும் குண்டான குரட்டை விடும் பெண்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. பெண்களில் ஏராளமானவர்கள் குரட்டையால் தூக்கத்தை தொலைத்து நோய்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்றைய சிறுவர் சிறுமியர்கள் இளம் தலைமுறையினரும் மைதானங்களுக்கு சென்று விளையாடுவதில்லை. பாடசாலைக்கு சென்று வந்தவுடன் வீட்டிலேயே அடைந்து கிடப்பது, ஒரே இடத்தில் அமர்ந்து டிவி பார்ப்பது, கம்ப்யூட்டரில் கேம் விளையாடுவது, வறுத்த பொரித்த உணவுகளை உண்பது போன்றவற்றால் இளைய தலைமுறையினரும் உடல் பருமனாகி வருகின்றனர். எதிர்காலத்தில் அவர்களும் குரட்டையால் பாதிக்கப்படும் சூழல் உருவாகியிருக்கின்றது. தூங்கும்போது சுவாசப்பாதையில் அடைப்பு ஏற்பட்டு மூச்சு விடுவதில் ஏற்படும் சிரமம்தான் குரட்டை சத்தமாக வெளிவருகிறது. குரட்டை விடுபவர்கள் இரவில் தூங்கும்போது 30 முதல் 40 தடவை மூச்சு விட திணறுவார்கள். அதனால் அவர்கள் தூக்கம் அவ்வப்போது தடைப்பட்டு அவர்கள் தூங்கும் நேரம் குறையும். மறுநாள் சோர்வுடன் இருப்பார்கள். இரவில் தூக்கமில்லாமல் பகலில் தூங்குவது, தலைவலியோடு விழிப்பது ஆகியவைகளால் ஸ்லீப் அப்னிசியா சிண்ட்ரோம் என்ற பாதிப்பு ஏற்படும். ஆரோக்கியமான ஒரு மனிதர் 8 மணி நேரம் தூங்குகின்றார் என்றால் அவருக்கு 10 வினாடிகள் வரை மூச்சு விடுவதில் லேசான தடை ஏற்படும். அப்போது அவரது மூளைக்கு செல்லும் ஆக்சிஜனின் அளவு குறையும். அவர் ஆரோக்கியமான மனிதராக இருந்தால் உடனே உடலில் இருக்கும் இயற்கையான விழிப்புணர்வு மெக்னீசியம் அதை சரிகட்டும் விதத்தில் விழிப்பை கொடுத்து சுவாசத்தை சரி செய்துவிடும். இது இயற்கையான நிகழ்வு. ஆனால் குரட்டை விடுபவர்களுக்கு இந்த இயற்கை விழிப்புணர்வு மெக்னீசியம் சரியாக செயல்படாது. அப்படி இருக்க அவர்கள் குடித்துவிட்டு தூங்கினாலோ அதிக அளவில் தூக்க மாத்திரைகளை பயன்படுத்தி தூங்கினாலோ இயற்கை மெக்னீசியத்தின் விழிப்பு நிலை மிகவும் குறைந்துவிடும். அப்போது அவர்களுக்கு குரட்டையால் தூக்கத்தில் மூச்சு விட சிரமம் ஏற்பட்டால் விழிப்பு ஏற்படாமல் தூக்கத்திலேயே உயிர் பிரியும் சூழலும் ஏற்படலாம். இப்படி குரட்டை விட்டால் அது உடல் நலத்தை பாதிப்பதோடு உங்கள் பாசமான உறவுகளில் தொல்லையும் உண்டாகும். ஆகவே அந்த குரட்டையை நிறுத்துவது ஒரு சில எளிய வழிகளை பின்பற்றி குரட்டையை தவிர்த்து விடுங்கள். ஒரு சில எளிய வீட்டு வைத்தியங்களை பயன்படுத்தி குரட்டையை எவ்வாறு தவிர்க்கலாம் என பார்ப்போம். 1 கிளாஸ் வெதுவெதுப்பான பாலில் 2 தேக்கரண்டி மஞ்சள் தூள் கலக்கி இரவு படுக்க செல்லும் முன் தினமும் பருகலாம். மஞ்சள் தூள் கலப்படமின்றி சுத்தமாக தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். காலையிலும் இரவு படுக்க செல்லும் முன்னும் மூக்கில் 2 சொட்டு மிதமான சூட்டுடனுள்ள பசு நெய்யை விட்டு கொள்ளலாம். இதுவும் குரட்டை வராமல் தடுப்பதற்கு உகந்த ஒரு முறையாகும். மேலும் தூங்கும்போது தலையணை பயன்படுத்தாமல் சாதாரணமாக படுப்பதற்கு பதிலாக சற்று அதிக அளவில் தலையணைகளை பயன்படுத்தி தூங்கினால் குரட்டையை தவிர்க்கலாம். மல்லாந்து படுக்காமல் ஒருக்களித்து தூங்கலாம். இடது பக்கவாட்டிலேயே திரும்பி அதிக நேரம் உறங்குவது நல்லது. இரவு முழுவதும் இடது வாக்கில் படுப்பது சாத்தியமில்லைதான். இருப்பினும் பக்கவாட்டில் படுத்து உறங்கினால் அது குரட்டையை தடுக்கும்.
சளி அல்லது ஜலதோஷம் பிடித்தால் அதற்கு உடனே சரியான சிகிச்சை அளித்து வந்தால் குரட்டை விடுவதை தவிர்க்கலாம். நீராவி பிடித்தாலும் குரட்டை வருவதை தவிர்க்கலாம். ஏனெனில் இது மூக்கிலுள்ள அடைப்புகளை நீக்கி காற்று எளிதாக செல்ல வழிவகுக்கும். இரவில் தூங்க செல்லும் முன் பீட்சா, பர்கர், சீஸ், பாப்கார்ன் போன்ற அதிக கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை உட்கொண்டால் அது சளியின் உற்பத்தியை அதிகரிக்க செய்து குரட்டைக்கு வழிவகுக்கும். எனவே கொழுப்பு சத்துள்ள உணவுப் பொருட்களை இரவில் தவிர்ப்பது மிகவும் நல்லது. புகை பிடித்தாலும் உடலுக்கு ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளில் குரட்டை விடுவதும் ஒன்றுதான். ஏனெனில் புகைப்பிடிக்கும் போது அது தொண்டையில் புண் மற்றும் வீக்கங்களை உருவாக்குகின்றது. இது மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்திவிடும். மது அருந்துவது, தூக்க மாத்திரைகளை உட்கொள்ளுவது போன்றவற்றை நிறுத்தினால் அது தசைகளை தளர்வடைய செய்து மூச்சுக்காற்று எளிதாக செல்ல வழிவகுக்கும். சிலர் குரட்டையின் பாதிப்பிற்கு சிகிச்சை மேற்கொள்ள முடியாதபடிக்கு உடல் பருமன், வயது முதிர்வு, குள்ளமான கழுத்து, மூக்கு, வாய் பகுதிகளில் தசை வளர்ச்சி போன்றவைகளால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் மூச்சு திணறல் இல்லாமல் இரவில் தூங்குவதற்கு சிபிஏபி என்ற கருவி உள்ளது. இதனை பொருத்தி கொண்டு தூங்கினால் மூச்சு திணறலோ குரட்டை தொந்தரவு ஏற்படாது. குரட்டைக்கு சிகிச்சை மட்டும் போதாது, அவர்கள் உடல் பருமனை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அதற்காக உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு போன்றவைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அதிக எடையுடன் இருந்தால் எடை இழப்பு தொண்டையில் உள்ள திசுக்களின் அளவை குறைக்க செய்யும். அதிகப்படியான திசு உங்கள் குரட்டைக்கு காரணமாக அமையும். எனவே உடல் பருமன், வாய், மூக்கு அல்லது தொண்டையின் அமைப்பில் உள்ள சிக்கல், மது அருந்துவது, மல்லாந்து தூங்குவது, புகைப்பிடிப்பது போன்ற கெட்ட பழக்க வழக்கங்களை கைவிட்டீர்களானால் நீங்களும் குரட்டை சத்தமின்றி நிம்மதியாக தூங்குவதற்கான சூழல் ஏற்படும்.